அதாவது அவர் வந்து ஒன்று போட்டிருக்கு. அதாவது நாங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது புயல் வரத்துக்கு முன்னாடி ஒரு மழை வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ நாங்கள் கொடுத்துருந்தோம். கரெக்டாக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நாங்கள் கொடுத்தவொடனே இவர் பயங்கரமாக முட்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு இவர் போய் என்ன பண்ணியிருக்காரு, சேட்பட்டில் இருக்கிற தண்ணியை போய் காமிச்சிருக்காரு. அதுவும் எப்போது மழை வந்த அன்னைக்கு, அப்போ ரொம்பிச்சு. அடுத்த நாள் இங்கே இருக்காது, இல்லை அதுவே போயிடுச்சு, தண்ணி போயிடுச்சு. ஆனால் வந்து இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, எங்களை வந்து முட்டு கொடுக்குறாருன்னு நினச்சி இவர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் யார் என்ன பண்ணி இவர் முட்டு கொடுக்குது யாருக்கு, தம்பிக்கு. ஏன்னா இவர் பார்க்கும் போதே பக்காவாக தெரிஞ்சிச்சு இவர் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. ஏன்னா டிஷர்ட் என்ன டிஷர்ட் போட்டுருந்தாரு, பிளாக் கலர் இல்லைங்க, உள்ள பெரியார் டிஷர்ட் ஒன்று போட்டு இங்கே வந்து எங்களை அப்படியே சீன் மாதிரி காட்டி, அதாவது நாங்கள் யார் என்ன சொன்னாலும் என்ன சொல்கிறாங்க, இல்லை அது என்னன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பிஜேபி இல்லை தம்பி, அதில் கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்கிறாரு. நாங்கள் கலைஞர் டிவி எம்ப்ளாயிஸ் கிடையாது, நாங்கள் வந்து ஃப்ரீலான்சர் பண்ணுறோம். ஸோ கலைஞர் டிவி கூப்பிட்டாலும் போய் நடிப்போம், சன் டிவி கூப்பிட்டாலும் போய் நடிப்போம், ஜெயா டிவி கூப்பிட்டாலும் போய் நடிப்போம், விஜய் டிவி போய் கூப்பிட்டாலும் நடிப்போம். ஃப்ரீலான்சர்னால் அதுதானே. ஆமாம். ஸோ நாங்கள் ஸ்டாஃபும் கிடையாது, எம்ப்ளாயிஸும் கிடையாது. நாங்கள் எம்ப்ளாயிஸ்னால் அதுக்கான ப்ரூஃபை காட்டுங்க. அதில் வீடியோ நடித்தா தான் அது ப்ரூஃப்லாம் கிடையாது. ஒன்று ஐடி கார்டு, எதனா ஒன்று சேலரி ஸ்லிப், எதனா ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. சும்மாவே எம்ப்ளாயிஸ்லாம் சொல்லக்கூடாது. நம்ம ஒரு ஜென்ரல் வியூஸுங்க. இப்போ உனக்கு எங்கன்னா தண்ணிலாம் வடிஞ்சு போச்சுல எல்லாத்துலேயும். நான் அதை தான் க்ளீனாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். உங்களுக்கு 2015 35 சென்டிமீட்டர் தான் ரெயின்ஃபாலு, 2023 55 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் 3 நாளில். எப்படி தாங்கும்? இன்னொன்று, நம்மளோட ட்ரைனேஜ் கெப்பாசிட்டி, நம்மளோட லேண்ட்ஸ்கேப்புன்னு ஒன்று இருக்குது. நம்மளோட வடிவமைப்புக்கு 25 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெஞ்சா காலி. நம்ம 55 சென்டிமீட்டர் பெஞ்சோம், முக்கால்வாசி ஏரியா தாங்கிருச்சு. சில ஏரியாஸ் பிரச்சனையில் அடிபட்டு போச்சு. அது தப்பாக சொல்ல முடியாது, அது சீர் பண்ணிடுவாங்க இன்னும் 2 வருஷம். இப்போது 4000 கோடி 5000 கோடின்றீங்க, எல்லாமே ஒர்க் கம்ப்ளீட்டட் கிடையாது. 5166 கோடியில் 2300 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க. இன்னும் பெண்டிங் ஒர்க்ஸ்லாம் நிறையா இருக்குது. 2025 தான் முடியும். இல்லையா 2025 தான் முடியும். அவங்க ஃபுல்லாகவே உங்களுக்கு இது பண்ணிட்டாங்க. இது இந்த ஒர்க் இவ்வளோ முடிஞ்சிருக்கு, இங்கே இவ்வளோ முடிஞ்சிருக்கு, அங்கங்கே அவ்வளோ முடிஞ்சிருக்கு. ஸோ நான் இன்னொன்று கேட்குறேன், இவங்க இந்த 2 வருஷம் தான் ஆகுது. கரெக்டாக ஜென்ரல் பப்ளிக்காக யோசினி 2 வருஷம் வந்தவங்க ஏதோப்பா இங்கே இப்படிலாம் ஆகுது, நம்ம இதுக்குன்னு ஒரு ஃபண்டு போடுவோம், ஒரு 5000 கோடி ஒதுக்குவோம், வேலையை செய்வோம், எப்படின்னா சமாளிப்போன்னு பண்ணுறாங்கல்ல. போன 10 வருஷமாக ஏடிஎம்கே இருந்துச்சு இல்லை, நான் கேட்குறேன், போன 10 வருஷமாக ஏடிஎம்கே இருந்துச்சு, எவ்வளோ ஃபண்டு ஒதுக்குனீங்க? சரி, என்னத்தை 10 வருஷமாக பண்ணீங்கன்னு கேட்குறேன். நீ 2 வருஷத்தில் அந்த டிஎம்கே கேட்குறியே, 10 வருஷமாக அந்த ஏடிஎம்கே ஏன் கொஸ்டின் பண்ண மாட்டேற? நான் இன்னொன்று சொல்லிட்டா, 5000 கோடி இல்லை 40000 கோடி குத்தாலும் நீ இது ஃபுல்லாக சரி பண்ண முடியாது. நம்ம லேண்ட்ஸ்கேப் அப்படி, இட்ஸ் எ டிசாஸ்டர் ஆக்சுவலாக. இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், சுனாமி வந்தால் தடுக்க முடியுமா? முடியாதுல்ல. இப்போ நாளைக்கு இன்னொன்று கேட்குறேன், பூகம்பம் வருதுன்னு வச்சுக்கோ, எர்த்குவேக் வருது, அவனுக்கு புரியும் கேமரா, எர்த்குவேக் வருதுன்னு வச்சுக்கோ, திமுகவை தப்பு சொல்லுவியா? ஏய் என்னடா பூமி ஆடுது, ரோடு பொழக்குது, டிஎம்கே சரியாக ரோடு போடல அப்படியா சொல்லுவேன்? சொல்ல மாட்டேன்ல. அப்போ அதே மாதிரி தானே இது ஒரு மழை ஒரு 25 சென்டிமீட்டருக்கு மேலே வந்தால் தாங்காதுன்னா தாங்காது தான். இன்னொன்றும் சொல்லிக்கிறேன், சென்னை மட்டும் இல்லை, சிங்கப்பூரே இருந்தாலும் 55 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் முழுகிடும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மக்கள் கொஞ்சம், ஒரு யங்ஸ்டர்ஸ் நம்மளாம் படித்தவன், கொஞ்சம் ஆராயுங்க, ரிசர்ச் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் எதனா ஒரு மீம்ஸ் வருதுன்னு சும்மா பார்த்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. அதை தான் வந்து அவர் பேர் பிரியாணி மேன் இல்லை, பூமர் மேன். அவர் தான் பூமர் சொல்கிறார்ல, பூமர் எங்கல்ல, அவர் தான் நம்பர் 1. அவர் சொல்கிறார் நாங்கள் முட்டு கொடுக்கணும்னு, அப்போ அவர் தானே முட்டு கொடுத்துன்னு இருக்காரு. ஏன் இப்போ நான் கொடுத்தல டேட்டாஸ்லாம், இந்த டேட்டாஸ்க்கு அவர் ரிப்ளை கொடுக்க சொல்லுங்கள், ரிப்ளை பண்ண சொல்லுங்கள். பார்த்து பூமர் மேன் 55 சென்டிமீட்டர் மழை வந்தால் தாங்கிடுமா அப்படின்ட்டு ரிப்ளை பண்ண சொல்லுங்கள் அவரை. 35 சென்டிமீட்டர் தான் 2015 பெஞ்சிச்சு. ஒன்று தெரிஞ்சுங்க, பாலிடிக்ஸ்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி கம்பேரிசன் பண்ணி தான் ஆவாங்க. அப்போ அவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு தான் கம்பேரிசன். 2 வருஷத்தில் வந்து உங்களுக்காக 5000 கோடி ஒதுக்கீடு செஞ்சு ஒர்க் கம்ப்ளீட் ஆகிட்டு பண்ணுறாங்களே, பாராட்டுங்கன்ற. நான் அவங்கள குத்தம் சொல்லாதீங்க. 10 வருஷமாக வீட்டில் சும்மா உக்காந்துட்டு செம்பரபாக்க ஏறி அடிச்சு தொடடா அப்படின்னு திறந்து விட்டு 700 பேர் செத்து போனானே, அவங்கள போய் குத்தம் சொல்லுங்கள். நம்மளுக்காக உழைச்சினுக்கிறவங்களும் குத்தம் சொல்லாது. ஜென்ரல் பப்ளிக் வியூ கூட அதுதான். இது என்னோட வியூ மட்டும் இல்லை, எல்லாமே இப்படி டான்ஸ் ஆடினா மட்டும் பத்தாது, கொஞ்சமாட்டி யோசிக்கணும். யோசித்து ஜென்ரலாக வந்து யோசித்து பேசணும். சும்மா இஷ்டத்துக்கு வியூஸ் போகிறதுக்காகலாம் வந்து இப்படி டான்ஸ் ஆடிக்கின்னு இதான் ஸ்டெப்பாக வருது பூமர் மேன். அதெல்லாம் பண்ணாதீங்க, நல்லா இல்லை, ஒஸ்ட்டு.